பொதுவாக ஒரு படத்தோட ப்ரொமோஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலான படங்களுக்கு ஒரு ரிலீஸ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கு 1 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபர்ஸ்ட் லுக் விடுவாங்க, மோஷன் போஸ்டர் விடுவாங்க, டீசர், ட்ரெய்லர், சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அப்போ வணக்கம், இன்றைக்கி நம்ம இந்த வலிமை அப்டேட் அப்படிங்கிற விஷயம் ஏன் ட்ரெண்டிங்லேயே இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2019 வலிமை படத்தோட ஷூட்டிங் வந்து ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் 2020 ஸ்டார்டிங்கில் லாக்டவுன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நிறுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை பற்றின அப்டேட் எதுவுமே வந்து வரல. தமிழ் சினிமாவில் பெரிய ஃபேன் பேஸ் கொண்ட நடிகர்கள் அஜித்தும் ஒருவர். அதனால் அவரோட ரசிகர்கள் வந்து தொடர்ந்து அந்த படத்தோட அப்டேட்டை வந்து ப்ரொடக்ஷன் டீமில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பொதுவாக ஒரு படத்தோட ப்ரொமோஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா, பெரும்பாலான படங்களுக்கு ஒரு ரிலீஸ் டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் அதுக்கு 1 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபர்ஸ்ட் லுக் விடுவாங்க, மோஷன் போஸ்டர் விடுவாங்க, டீசர், ட்ரெய்லர், சாங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அப்போ தான் அது இந்த ஃபேன்ஸ் மத்தியில் மட்டும் இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கும் அது கரெக்டாக போய் ரீச் ஆகும். அந்த படத்துக்கு ஒரு பெரிய பூஸ்ட் அமையும். பட் வலிமை படம் வந்து இப்போ கரெக்டாக என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. ஃபாரினில் போய் ஷூட் பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் கோவிட் பிரச்சனைனால தியேட்டர்லாம் மூடி இருக்காங்க, எப்போ திறப்பாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து கரெக்டான ஒரு ரிலீஸ் டேட் வந்து அந்த படத்துக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியல. ஸோ அதனால தான் அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து இன்னமும் டிலே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்டிஸ் லீக் படம் ரிலீஸ் ஆகும் பொழுது அந்த படத்தோட அவுட்புட் வந்து சரியாக இல்லாததுனால ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ச்சியாக அந்த ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க, ஸ்னைடர் கிட்ட ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட் காரணமாக தான் வந்து ஜாக் ஸ்னைடர் திரும்ப அந்த படத்தை வந்து ஷூட் பண்ணி HBO Maxல இன்னொரு வெர்ஷனாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதே ஒரு விஷயம் தான் வந்து வலிமை அப்டேட்லேருந்து நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபேன்ஸ் வந்து தொடர்ச்சியாக ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இப்போ கடைசியாக வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை அந்த ப்ரொடக்ஷன் டீம் எடுத்துருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ சமூக வலைதளங்களில் சுற்றிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, ஜூலை மிட் வீக்கில் வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கான அப்டேட் வந்து வரும் அப்படிங்கிறது தான். அதாவது வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கே ரிலீஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்ட்டு. எக்ஸாக்டாக டேட் சொன்னோம்னா ஜூலை 15 அப்படின்றாங்க. ஏன்னா வியாழக்கிழமை வந்து அஜித்துக்கு வந்து ரொம்ப ராசியான நாள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல. ஸோ அதனால் ஜூலை 15 வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். படத்தை பற்றின ஒரு சின்ன அப்டேட்டுமே வரல, ஃபேன்ஸ் வந்து அதுக்கு வந்து தொடர்ந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ரொமோஷனாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து ஒரு பாசிட்டிவாக தான் பார்க்க முடியும். ஸோ இந்த விஷயம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறது வந்து நம்ம தியேட்டர்லாம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகும்போது தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். வேறும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.